உனக்கு என்னப்பா கப்பலில் வேலை பார்க்குற அப்படின்னு சொல்கிறது, ஐயோ கப்பல் வேலையா ரொம்ப கஷ்டம்பா அப்படின்னு சொல்கிறது. ஆக்சுவலாக இதோ தெரியுது பார்த்தீங்களா கடல், இந்த கடல் இப்போ மட்டும் கிடையாது, இன்னொரு 20-30 வருஷம் கழிச்சு வாழ்க்கையை திரும்பி பார்த்தோம்னாலும் அதில் முக்கால்வாசி நாள் இந்த கடல்லே தான் கழிச்சிருப்போம். ஆமாம், சம்பாதிக்கிறோம் தான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கு, ஒரு லேண்ட் ஜாப் அப்படின்னா ஒன்று டே ஷிஃப்ட் இருக்கும், இல்லைனா நைட் ஷிஃப்ட் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. டெய்லியும் வேலை பார்க்கணும், நைட்லேயும் வேலை பார்க்கணும். அந்தமாரி மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, பனி பெஞ்சாலும் சரி, ஏன் புயலே அடித்தாலும் கூட பார்க்க வேண்டிய வேலையை பார்த்து தான் ஆகணும். வீட்டை விட்டுட்டு வந்து அந்த 22 பேர் முகத்தை மட்டுமே பார்த்துட்டு ஓட்டிகிட்டு இருக்கணும். இந்த வேலைக்கு வந்துட்டு ஐயோ ஆத்தாடி என்னை ஆளை விடுங்கப்பா அப்படின்ட்டு ஓடணும் பல பேர் இருக்கான். எல்லாராலையெல்லாம் இந்த வேலையை பார்த்துட முடியாது. அதேமாரி சைலர்ஸ் மட்டும் தான் எந்த ஒரு சுச்சுவேஷனையும் சர்வே பண்ணி வரக்கூடிய திறமை இருக்கும். ஏன்னா கடல் அவ்வளோ கற்றுக் கொடுத்துருக்கு எங்களுக்கு. ப்ரவுட் டு பி எ சைலர்.